வாழ்க வளமுடன். உயிர்களிடத்து அன்பு வேண்டும் என்ற மூதுரைக்கு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம். உயிர் கொலை. ஆடு மாடுகளை எல்லாம் கொல்லும் போது அந்த உயிருக்கு ஒரு பதட்டம், ஒரு துன்பம் வருகிறது. அந்த உயிர் கொலை செய்யக்கூடிய மனிதனிடமும் அதே பதிவு வருகிறது. அது மட்டுமல்ல, அந்த விலங்கினத்தின் பதிவுகள் அத்தனையும், அந்த விலங்கின குணங்கள் அனைத்தும் பரிணாம தொடரிலே வந்த 6வது அறிவுடைய மனிதனிடமும் அடங்கி இருக்கிறது என்கிறார் அருட்தந்தை அவர்கள். வறட்டு இருமலுக்கு ஒரு நிவாரணம். உப்பையும் மிளகையும் பொடி செய்து காய்ச்சிய தேனில் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டு 1 டம்ளர் காய்ச்சிய பசும்பால் பருகி வர வறட்டு இருமல் குணமாகும். வாழ்க வளம்.